தமிழ் சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. புதுசாக ஒரு குளிர்சாதன பெட்டியை வந்து வாங்குறீங்க. ஸோ அந்த பர்டிகுலர் ஹோம் அப்ளைன்ஸ் வந்து ஒர்க் ஆகாமல் போகும்போது இதுக்கு அந்த பர்டிகுலர் நிறுவனத்து மீதோ இல்லை நீங்கள் வாங்குகிற அந்த பர்டிகுலர் கம்பெனி மீதோ வழக்கு தொடர்ந்து இழப்பீடு கேட்க முடியுமான்னு கேட்டால் தாராளமாக கேட்கலாம். உதாரணத்துக்கு ஒரு வழக்கை சொல்கிறேன். அந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அப்போ அந்த பெட்டிஷனர் வந்து என்ன ப்ராப்ளம் நடந்தது, அந்த கேஸில் வந்து என்ன பெட்டிஷனில் குறிப்பிடுறாரு, ஆப்போசிட் பார்ட்டியான அந்த நிறுவனம் என்ன சொல்கிறாங்க, அண்ட் தென் வந்து இதற்கான அப்சர்வேஷன் என்ன, கோர்ட் அப்சர்வேஷன், ஜட்மெண்ட் என்ன மாதிரி வந்திருக்குன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த வழக்கோட கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்ப்ளைண்டர் வந்து ஒரு புது ரெஃப்ரிஜிரேட்டர் வந்து வாங்குறாரு. ஸோ அந்த ரெஃப்ரிஜரோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அபவ் 70,000 rupees. ஸோ இந்த பர்டிகுலர் அமௌண்ட்டை வந்து ஃபினான்ஸ் போட்டு லோன் மூலயமா மந்த்லி கட்டுற மாதிரி அந்த பர்டிகுலர் ஷோரூமில் வாங்குறாரு. ஸோ இது வந்து ரிலையன்ஸ் ஷோரூமில் வந்து வாங்குறாரு. இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கி ஜஸ்ட் ஒரு 1 வீக்கில் இன்ஸ்டலேஷன் நடக்குது. இன்ஸ்டலேஷன் நடந்த அடுத்த ஒரு 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் என்கவுண்டர் பண்ணுறாங்க. ஸோ இந்த ப்ராப்ளத்தால் அவங்களுடைய அந்த கண்டென்ட் வந்து உள்ளே வைக்கக்கூடிய அந்த ஃப்ரிட்ஜில் வெஜிடபிளாக இல்லை ஃப்ரூட்ஸ் வேறு என்னென்ன கண்டென்ட் வைக்கிறாங்களோ அதற்கு வந்து போதுமான கூலிங் ஃபெசிலிட்டி இல்லாமல் அந்த பொருள் வந்து டேமேஜ் ஆகுது. இதை என்கவுண்டர் பண்ண அந்த பர்டிகுலர் ஓனர் அந்த நிறுவனத்துக்கு ஃபோன் பண்ணுறாரு, கஸ்டமர் கேருக்கு. கஸ்டமர் கேர்லேருந்து வந்து சில ஃபோட்டோஸ், ஆதாரங்கள் எல்லாமே எடுக்கிறாங்க. அதோட ரிப்போர்ட்ஸை வந்து கேதர் பண்ணுறாங்க. பட் அதுக்கப்புறமா அவருக்கு வந்து எந்த ஒரு தீர்வும் கிடைக்கல. ஸோ மல்டிபிள் டைம் வந்து அந்த ரெக்வஸ்ட்டை முன்வைக்கிறாரு. ஆன்லைன் கம்ப்ளைண்ட் மூலமாகவும் அந்த கஸ்டமர் கேர் ஓவர் த ஃபோன் மூலமாகவும் நிறைய கால்ஸ் பண்ணுறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அந்த ஹையர் அஃபிஷியல் ஆஃப் த கம்பெனி வந்து இதுக்குள்ளே பிளாஸ்டிக் கவர்ஸை வந்து நிறைய ஸ்டோர் பண்ணால் போதுமான கூலிங் வந்து அந்த ஃப்ரிட்ஜோட முழுக்க வந்து பரவறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து நீங்கள் அதை லிமிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சில அட்வைசஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பட் அந்த அட்வைசஸ் மூலிமா இவங்க செஞ்சாலும் அந்த பர்டிகுலர் ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகலை. மேலும் வந்து அடிஷ்னலாக எவ்ரி வீக் வந்து சில ப்ராப்ளம் வந்து ஆட் ஆகிட்டே இருக்குது. அடிஷ்னல் நாய்ஸ் அண்ட் தென் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெஃப்ரிஜிரேட்டர் ஆஃப் ஆகுறது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் வரும்போது ஸ்டில் வந்து அவங்க அந்த டீமை வந்து கால் பண்ணுறாங்க. பட் இவங்க மல்டிபிள் டைம் கால் பண்ணியும் அவங்க சைட்லேருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. ஸோ இதே எடுத்து லீகல் நோட்டீஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்க சைட்லேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஸோ ஃபைனலாக வேறு வழி இல்லாமல் கன்சியூமர் கோர்ட்டில் இந்த வழக்கை வந்து தொடர்றாங்க. ஸோ டிஸ்ட்ரிக்ட் கன்சியூமர் கோர்ட்டில் இந்த வழக்கை ரைஸ் பண்ணுறாங்க. இப்போ அந்த வழக்கை ரைஸ் பண்ண இந்த பர்டிகுலர் பர்சன் என்ன சொல்கிறாரு, கம்ப்ளைண்டர் இது முழுக்க முழுக்க அந்த கம்பெனியோட டிஃபிஷியன்சி இன் சர்வீஸ் அண்ட் தென் அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிஸ். பிகாஸ் வந்து இவர் மல்டிபிள் டைம் வந்து கால் பண்ணியும் அந்த வாரண்ட்டி கிளைம் பண்ணுறதுக்கோ இல்லை அதற்கான ப்ராப்ளத்தை ரிசால்வ் பண்ணுறதுக்கோ எந்த ஒரு பர்சனுமே முன் வரலை. அதே மாதிரி அவங்க வந்த போதிலும் அந்த ப்ராப்ளம் ரிசால்வ் ஆகலை. இவ்வளோ காசு கொடுத்து வாங்கின அந்த பொருளுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க சைட்லேருந்து ப்ராப்பராக இல்லை. ஸோ இதில் தனக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்காகவும் இந்த லிட்டிகேஷன் காஸ்ட்டுக்காகவும் ஸோ 1 lakh எனக்கு வேணும்னு சொல்லி அண்ட் தென் வந்து அந்த ஃப்ரிட்ஜை வந்து ரீப்ளேஸ் பண்ணி தரணும், இல்லை அதற்கான காஸ்ட்டை ரீஃபண்ட் பண்ணணும்னு சொல்லி வழக்கு தொடர்றாரு. ஸோ இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி வருது. ஸோ பிரசிடெண்ட் மிஸ்டர் பாபு ஷாஹிப் அவர் முன்னாடி இந்த வழக்கு வந்து அப்சர்வேஷனுக்கு வருது. ஸோ அவரோட அப்சர்வேஷன் அண்ட் தென் தீர்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்சன் ஃபஸ்ட்டு வந்து அந்த பில்லை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, ஒரிஜினல் பில். ஸோ அந்த ஒரிஜினல் பில் பிரகாரம் அந்த ஓனர் என்றைக்கு பர்ச்சேஸ் பண்ணார், இவர் தான் அதோட ஓனர். அண்ட் தென் வந்து லோன் ரெக்கார்ட்ஸை வந்து காமிக்கிறாரு. ப்ளஸ் அந்த ப்ராப்ளம் நடந்தபோது ஒவ்வொரு டைம் இவர் ஆன்லைனில் ரைஸ் பண்ண டிக்கெட், ஃபோன் கால் ரெக்கார்ட்ஸ், ஸோ இந்த மாதிரி ஆதாரங்களை கொடுக்குறாரு. பர்சன் வந்து எந்த ஒரு ப்ராப்பர் சொல்யூஷனும் தரல, அதற்கான ஆக்ஷனும் வந்து ப்ராப்பராக எடுக்கலைன்றதையும் அந்த ரெக்கார்ட்ஸ் மூலயமா காமிக்கிறாரு. ஸோ இதனால் வந்து இதை வந்து ஒரு நெக்லிஜென்சி இன் சர்வீஸ் அண்ட் தென் வந்து அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிஸ் கிளியராக இருக்குது. டிஃபிஷியன்சி இன் சர்வீஸ் இவங்க சைட்லேருந்து இருக்குது. ஸோ எனக்கு வந்து இந்த காஸ்ட்டை வேணும் இவர் கேட்டிருக்கிறத கோர்ட்டும் வந்து அப்ரூவ் பண்ணுறாங்க.
ஸோ அந்த அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட 73,000 ருபீஸ்க்கு அந்த பர்டிகுலர் ஃப்ரிட்ஜை ப்ரொக்யூர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த அமௌண்ட் எய்தர் அவங்க கொடுக்கணும், இல்லை இந்த ஃப்ரிட்ஜை ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்கணும். இது மட்டும் இல்லாமல் அதற்கு அடிஷ்னலாக 5,000 ருபீஸ் அந்த காஸ்ட் வந்து ஆட் பண்ணி கொடுக்கணும். லிட்டிகேஷன் காஸ்ட்டுக்காக தனியாக ஒரு 5,000 ரூபாயை வந்து கொடுக்கணும். இவங்களுக்கு ஏற்பட்ட ஹராஸ்மெண்ட் மன உளைச்சலுக்கு தனியாக ஒரு 5,000 ருபீஸ் தரணும்னு சொல்லி இந்த காம்பன்சேஷன் எல்லாமே அவார்ட் பண்ணி அவங்களுக்கு இதுக்கு ஜட்ஜ்மெண்ட்டாக கொடுக்குறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் வழக்கில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நாட் ஒன்லி சிம்பிள் ஒரு ஹோம் அப்ளையன்ஸ் நீங்கள் வாங்குறீங்கன்னா கூட அதில் இருக்க ப்ராப்ளம் நீங்கள் என்கவுண்டர் பண்ணுறீங்கன்னா ஆஸ் பர் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அவங்க உங்களுக்கு ப்ராடக்டை கொடுக்கும்பொழுது ஃபஸ்ட்டு ஒரு கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணணும். அந்த ஃபோனில் அவங்க என்ன சொல்கிறாங்க அந்த எவிடன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கணும். இமெயில் நீங்கள் அனுப்பிச்சிருக்கலாம் அதோட எவிடன்ஸ். ஸோ அவங்க டெக்னீஷியன் சைட்லேருந்து ஏதாச்சும் வந்து பதில் கொடுத்துருக்கலாம், அந்த ரெக்கார்ட் இருக்கணும். அண்ட் தென் வந்து நீங்கள் வந்து ஒரு வேளை எந்த ஒரு ஆப்ஷனும் உங்களுக்கு செட் ஆகலை, ஃபைனலாக நீங்கள் லீகல் நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ லீகல் நோட்டீஸ்க்கு அவங்க சைடு வந்திருக்க பதில் நீங்கள் அதுக்கப்புறம் கன்சியூமர் கோர்ட்டில் இது எல்லாமே ஆதாரமாக வச்சு ரைஸ் பண்ணலாம். ஸோ உங்கள் சைடு வந்து ப்ராப்பர் ஜஸ்டிஃபிகேஷன் அண்ட் தென் எவிடன்ஸ் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷனை கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.